Hello friends, welcome to DN's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. பொட்டேட்டோ வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இதை நம்ம சென்டரா உள்ள வச்சு இதை குத்தி வெளியே எடுக்கணும். பொட்டேட்டோவை இந்த மாதிரி நீளமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்பதான் ஸ்ப்ரிங் மாதிரி நீளமாக வரும். இப்போ இந்த பொட்டேட்டோவை மேலே இருந்து ஸ்ப்ரிங் மாதிரி நம்ம கீழே வரைக்கும் கட் பண்ணிட்டு வரணும். இதை நல்லா கொஞ்சம் தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது இப்போ கட் பண்ணியாச்சு. இதை பொறுமையாக ஃபிஷ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இழுத்துட்டே வாங்க. நடுவில் எதுவும் கட் ஆகாத மாதிரி பொறுமையாக இதை செஞ்சுட்டே வாங்க. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லம்ப்ஸ் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததும் இது நம்ம செஞ்சு வச்ச ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ மேலே இதை ஊற்றலாம். இந்த மாதிரி எல்லா இடமும் ஈவனாக இருக்க மாதிரி நீங்கள் எல்லா இடமும் படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது மசாலா நல்லா ஊறி வரும். இதை நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை 1 இல்லைன்னா 2 போடுங்க. அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அது கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகாது. எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். ஒரு பவுலில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தூளை நம்ம இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ மேலே தூவிக்கலாம். இது மேலே சாஸும் மயோனைஸும் சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைத்து பாருங்கள், சுவைத்து மகிழுங்க.